எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ஒரு பாடம் புகட்டக்கூடிய வகையில் நமக்கு இருக்கும். எல்லாருக்குமே, அதாவது பாகவதோத்தமர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற பாடமும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் நன்ன பக்தி பண்ணின்னு இருக்கிறவாளுக்கு யாராவது இடைஞ்சல் பண்ணினா அல்லது இடைஞ்சல் பண்ணணும்னு நினச்சா அவள் என்ன கதிக்கு ஆளாவாங்கிறதும் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் உள்ள பதிவுகள் நம்ம பார்த்துருந்தோம். அம்பரீஷன் சரியான நேரத்தில் துவாதசிக்கு பாரணை பண்ணின அந்த ஒரு காரணத்தினால துர்வாசர் தன்னை அவமானப்படுத்திட்டான்னு தானாக நினச்சிண்டு அம்பரீஷனை அழிச்சே தீரணுங்கிறதுக்காக ஒரு பிசாஷ், ஒரு பூதத்தை ஏவி விடுறார். ஆனால் அம்பரீஷன் அதை பற்றின எந்த கவலையும் இல்லாமல் பகவத் ஸ்மரணையிலேயே இருக்கார். அந்த பூதம் அம்பரீஷன் கிட்ட வந்த க்ஷணம் பகவானோட சுதர்ஷன சக்கரம் அந்த பூதத்தை அழிச்சுடுத்து. அப்படி அந்த பூதத்தை அழிச்சுட்டு அடுத்து அப்படியே திரும்பி துர்வாச மகர்ஷியை நோக்கி அந்த சக்கரம் அப்படி திரும்புறது. ரொம்ப நமக்கு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு இடம். ஏன் அப்படின்னா, துர்வாச மகர்ஷியோட தவ பயன், அந்த தபசக்தி, அவரோட அந்த பிரம்மச்சரியம், அதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப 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 உயர்ந்த ஒரு ஸ்தானம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த ஒரே ஒரு ஜடாமுடியிலேருந்து அந்த பூதத்தை அவர் வரவழைச்சார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த அம்பரீஷன் கிட்ட அம்பரீஷன் தனியாக தவம் பண்ணியோ ஜபம் பண்ணியோ காட்டுக்கு போய் உட்காந்து நாம ஜப ஸ்மரணை பண்ணியோ அதெல்லாம் பண்ணலை. அவர் பண்ணின ஒரே விஷயம், பகவத் ஸ்மரணை இடைவிடாமல் பண்ணிட்டு இருந்தார். தன்னோட ராஜ்ய கர்த்தவியங்களை ஒழுங்காக பண்ணிட்டு இருந்தார். தான் பண்ணக்கூடிய கடமை, தனக்கு பகவான் கொடுத்துருக்கிற கடமையை அவர் சரியாக பண்ணிட்டு இருந்தார். அதே சமயம் பகவானையும் அவர் மறக்கலை. இன்னொன்று, நிஷ்காமியமான பக்தி பண்ணிட்டு இருந்தார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவர் பாரணை பண்ணினது சாப்பிட்டோ இல்லை பக்ஷணங்கள் எதுவும் எடுத்துட்டோ அவர் முடிக்கலை. ஒரே ஒரு உத்ரணி துளசி தீர்த்தம் மட்டும்தான் குடித்தார். அதில் தப்பே இல்லை. ஆனாலும் துர்வாசருக்கு அந்த இடத்துல தான்கிற ஒரு விஷயம் வேலை செஞ்சது. அந்த தான்கிற விஷயம் யார்கிட்ட இருக்கோ அவள் எவ்வளவு தவம் பண்ணினாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத பகவான் காட்டுறதுக்கு தீர்மானித்தார். இப்போ என்ன ஆறுதான், இந்த சுதர்ஷன சக்கரம் அப்படி விற்றுன்னு அப்படி சுழன்று துர்வாசரை நோக்கி அப்படி பாயறது. துர்வாசர் இந்த ட்விஸ்ட் எதிர்பார்க்கவே இல்லை. அம்பரீஷன் இருக்காரே, எதுவுமே தெரியாமல் அந்த பூதம் கிட்டக்க வந்ததோ, சுதர்ஷன சக்கரம் அந்த பூதத்தை அழிச்சதோ, திரும்பவும் அந்த சுதர்ஷன சக்கரம் துர்வாசரை நோக்கி போகிறதோ எதுவுமே தெரியாமல் கண்ணை மூடிண்டு நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிகிட்டே இருக்கார். எதுவுமே அவரை பாதிக்கலை, எதுவுமே அவருக்கு தெரியவும் இல்லை. இப்போ என்ன ஆறுதான், துர்வாசர் ஓடுறார் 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 ஓடுறார். அந்த சக்கரம் இருக்கே, அவர் எங்கே போனாலும் அப்படி தொலைச்சிண்டு வந்து அப்படி துரத்திண்டு வருதான். இவரும் 14 லோகத்துக்கும் போயிட்டு வந்துட்டார். எங்கே போனாலும் அப்படி இப்படி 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 பார்க்கறதுக்குள்ளே அந்த சக்கரம் 4 பக்கமும் சுழன்று வருது. நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, இதுக்கு முன்னால் உள்ள நாபாகன் கதையில் நம்ம பார்த்தோம், பக்தர்களுக்கு இருக்கக்கூடாத ஒரு குணம் எதுன்னா கோபம். அது துர்வாச மகர்ஷிக்கு அளவுக்கு அதிகமாகவே இருந்ததாம். அந்த கோபம் அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா என்ன ஆகும்? திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒன்னையே பாதுகாக்கணும், அதான் நம்மளே பாதுகாக்கணும் அப்படின்னா எதை நம்ம முதல்ல காத்து வச்சுக்கணும், எதை அடக்கி வைக்கணும் அப்படின்னா கோபத்தை அடக்கி வச்சுக்கணுமா. அடக்கி வைக்கிறதுங்கிறது அப்படி கனன்றுண்டு வர கோபத்தை எல்லாம் உள்ளேயே அப்படி அடக்கி வைக்கிறது கிடையாது. கோபமே படாமல் இருக்கணும், அந்த ஸ்டேட்டுக்கு நம்ம போகணும்.
ஏன்னா கோபத்தை ரொம்ப அடக்கினோம் அப்படின்னா அது ரத்த கொதிப்பாயிடும், ப்ரெஷர் வந்துடும், அதை விட டேஞ்சர் ஆகிடும். அதனால் கோபங்கிற விஷயமே வராமல் நம்ம வச்சுக்கணும், நம்மளே குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதுதான் நம்மளே காத்துக்கிறதுக்கு உண்டான ஒரே வழியாம். ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அப்படி ஒருவேளை அந்த கோபத்தை நீ அடக்கலை, கோபத்தை நீ கட்டுப்படுத்தி வச்சுக்கல, கோபப்பட்டுண்டே இருந்தேன்னா என்ன ஆகும் அப்படின்னா அதையும் சொல்லியிருக்கார். தன்னையே கொல்லும் சினம். அந்த கோபமே ஒன்னையே அழிச்சிடும். அந்த கொல்லும் அப்படிங்கிறதுக்கு கில்லிங் மட்டும் அர்த்தம் கிடையாது. அந்த கொல்லும் அப்படிங்கிறது எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னா, நமக்கு அந்த கோபத்தால் சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், கொடுமைகளை நம்ம அனுபவிப்போம், கெட்ட பேர் நமக்கு வரும், தீராத பழி வரும். இதெல்லாம் கோபத்தோடைய விளைவுகள், பின் விளைவுகள். இதெல்லாம் அது எல்லாம் எதுக்கு சமானம் அப்படின்னா அந்த கொல்லுதலுக்குண்டான சமானம், மரணத்துக்குண்டான சமானமாம் அதெல்லாம். அதனால் அவர் சொல்லியிருக்கார், உன்னை நீயே நல்லபடியாக பாதுகாக்கணும் அப்படின்னா உன்னோட கோபத்தை முதல்ல அழிச்சிடும். அப்படி இல்லைன்னா அந்த கோபமே ஒன்றை அழிச்சிடும்னு சொல்லியிருக்கார். அது இங்கே ரொம்ப அழகாக வேலை செய்கிறதான் துர்வாசரை பொறுத்த வரைக்கும். துர்வாசர் கோபத்தை அடக்கலை, கோபத்தை கட்டுப்படுத்தலை, கோபமே இல்லாத ஸ்டேட்டுக்கு அவர் போகலை. அதனால இப்போ அவரையே கொல்றதுக்காக அந்த சினம் சுதர்ஷன சக்கர ரூபத்தில் வருது. வாஸ்தவமாக அது அவரோட கோபம் தானே. அந்த கோபம் தான் அவரை அழிக்கிறதுக்கு அப்படி ஒரு ரூபம் எடுத்துட்டு வருது. ஓடுறார், கிடுன்னு ஓடுறாராம் நேராக. இப்போது 17 லோகத்துக்கும் போயாச்சு, பிரயோஜனம் இல்லை. நேராக தேவலோகத்துக்கு போகிறாராம். தேவேந்திரன்ட்ட போகிறார். தேவேந்திரா தேவேந்திரா தேவேந்திரான்னு கத்திட்டு போகிறார். தேவேந்திரனுக்கு தூக்கி வாரி போடுறது. என்னடா அது, இப்போ தான் நம்ம ஏதோ எல்லாம் இழந்த செல்வத்தை எல்லாம் திரும்ப வாங்கிட்டு ஓரளவு கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கோம் லைஃப்பில். துர்வாசர் வராரேன்னு தேவேந்திரனுக்கு தூக்கி வாரி போடுறது. இருந்தாலும் ரொம்ப குளிர்ச்சியாக கேட்குறாங்க, என்னாச்சு சுவாமி, நீங்களே தேடி வந்திருக்கேளே, கூப்பிட்டுருந்தா அடி, இங்கே பாருப்பா, அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, உன்னோட உபச்சாரம்லாம் அப்புறமா வச்சுக்கோ, என்ன இந்த சக்கரம் துரத்திட்டு வருது. சக்கரமா? எந்த சக்கரம்? பின்னால் பார்க்குறாராம். தேவேந்திரன் அசந்தே போயிட்டார். சுவாமி, அது சுதர்ஷன சக்கரம் மாதிரினா இருக்குது. மாதிரி இல்லை, அதே தான். என்னை கொல்றதுக்காக அது துரத்திண்டு வருதுப்பா, என்னை காப்பாற்று தயவு செஞ்சு. தேவேந்திரன் அவருக்கு புரிஞ்சுடுதான், இவர் கொஞ்சம் பவர் இல்லாமல் இருக்கார் இப்போது, அதனால் நம்மள்கிட்ட வந்திருக்கார். இப்போ அவரால் சாபமும் கொடுக்க முடியாதுன்னு தேவேந்திரனுக்கு தெரிஞ்சுடுதான். அவர் சொன்னாராம், சுவாமி, இப்போ தான் நான் கொஞ்சம் தலை தூக்கி இருக்கேன், நீங்கள் என்னடானா ஏன் தலையும் சேர்த்து தூக்கிறதுக்கு வழி பண்ணுறேன். இந்த சுதர்ஷன சக்கரம் வருது, அதுக்கிட்டேருந்து நான் உங்களை காப்பாற்றவா? கண்டிப்பாக முடியாது. என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணினாலும் சரி, நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் என்னால் இப்போ உங்களை காப்பாற்ற முடியாது. உங்களை நீங்களே காப்பாற்றிக்கோ. என்னை விட பெரியவாலாம் நிறைய பேர் இருக்கா, அவள்கிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க. நான் ரொம்ப சின்னவன், நான் எல்கேஜி இப்போ தான். என்னை விட பெரியவா நிறைய பேர் இருக்கா, அங்கெல்லாம் போங்கோ. என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு தேவேந்திரன் ஒதுங்கிட்டார். இவர் பார்க்குறாராம், அது விடாமல் அப்படி சுற்றிண்டே வருது சக்கரம். கிட்டுன்னு ஓடுறார். சத்தியலோகத்துக்கு போகிறார். பிரம்மதேவனே, என்னை காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோன்னு வருது. குரல் கேட்ட உடனே பிரம்மதேவனுக்கே வயிற்றில் புளியை கரைக்கிற மாதிரி இருக்கான். ஏன்னா சத்தியலோகம் அமைதியாக இருக்குது. யார் இது இப்படி கத்தி கூச்சல் போட்டுட்டு வருது? யார் இது? ஓ, துர்வாச மகர்ஷியா, வாங்கோ வாங்கோ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. அவர் மெல்ல ஆரம்பிக்கிறார் பிரம்மா. அவர் சொன்னாராம், இருங்கோ, மெல்ல ஆரம்பிக்காதீங்கோ, மொத்தமாக முடிஞ்சிடும் போல இருக்குது. அந்த சக்கரத்தை பாருங்கோ, அது வர வேகத்தை பாருங்கோ, விருன்னு பறந்து வருது, எனக்கு பயமாக இருக்குது, காப்பாற்றுங்கோ. அவர் சொன்னாராம், என்னால் முடியாது, வேணா கைலாசத்துக்கு போகலாம், உங்களோட வேணா நான் ரெக்கமெண்டேஷனுக்கு வேணா கூட வரேன், சிவனால் வேணா முடியுமான்னு நம்ம பார்க்கலாம். நேராக அங்கேருந்து ஓடுறாராம் துர்வாசர். கைலாசத்துக்கு போகிறா. அங்கே பகவான் நிம்மதியாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். அந்த சூழ்நிலையே ரம்யமாக இருக்குது. அதை உடைக்கிற மாதிரி துர்வாசரோட குரல், சிவபெருமானே காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ.
பகவான் நிம்மதியாக தியானம் பண்ணிட்டு இருக்காரு. மெல்ல கண்ணை திறந்து பார்க்குறாராம். ஏன்னா அந்த தியானத்துக்கு அது ரொம்ப முக்கியம். தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது ஏதாவது சத்தம் கேட்டால் நம்ம தூக்கி வாரி போட்டோம்னா நம்ம இன்னும் உள்ள ஆழ்ந்து போகலைன்னு அர்த்தம். ஆனால் பகவான் பரமேஸ்வரன் தியான ரூபமாகவே இருக்காரே. அவர் மெல்ல கண்ணை திறந்து பார்க்குறார். ஓ துர்வாசரா, எங்கே இந்த பக்கம், என்ன விஷயம்? ஐயோ அதெல்லாம் பேசுறதுக்கு நேரமே இல்லை. அங்கே பாருங்கோ, பகவான் மகாவிஷ்ணுவோட சுதர்ஷன சக்கரம் என்னை கொல்லணுங்கிறதுக்காக துரத்திண்டு வருது, அநியாயமாக துரத்திண்டு வருது, காப்பாத்துங்களே சொன்னாராம். சுதர்ஷன சக்கரம் அநியாயமாக யாரையும் துரத்திண்டு வராதே, நம்ம ஏதாவது அநியாயம் பண்ணினாதான் அது துரத்திண்டு வரும். அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, முதல்ல என்னை காப்பாற்றுங்கோ, அந்த சக்கரத்தை வாங்கிக்கோங்கோ. இப்போது நமக்கெல்லாம் ஒரு டவுட் நமக்கு இந்த இடத்துல தோணலாம். இவ்வளோ நேரம் இவா பேசுகிற வரைக்கும் அந்த சுதர்ஷன சக்கரம் கிட்டக்க வராமல் இருக்குமா அப்படின்னு நமக்கு தோணலாம். அதுதான் அந்த சக்கரத்தோட ஸ்பெஷாலிட்டி. அது கொஞ்சம் கொஞ்சம் இவருக்கு துர்வாசருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்ததான். சிவனோட பேசின்னு இருக்கிற வரைக்கும் அப்படி கொஞ்சம் அப்படி தள்ளி நின்றுண்டு அப்படி பார்த்துட்டே இருந்ததாம். அந்த எல்லைக்குள்ளே அது வரல. ஆனால் இந்த கைலாசத்தை விட்டு வெளியில் போனால் மறுபடியும் துரத்தின்றே வரும். ஆனால் ரொம்ப நேரம் இவர் இங்கேயும் இருக்க முடியாது. பரவாயில்ல, இங்கே வந்து அது கொல்லலைங்கிறதுக்காக அங்கே இருந்துடலாம் அப்படிங்கிறதும் அவரால் முடியாது. இப்போ சிவபெருமான் கிட்ட கேட்குறா. சிவபெருமான் ஒரு விஷயம் சொன்னாராம். இந்த சக்கரம் இருக்கே, அது யார் ஏவினாலோ அவள் தான் திரும்ப வாங்கிக்கணும். எல்லாமே அப்படித்தான். யாரோட ஆயுதங்களை யார் ஏவராளோ அவள் தான் திரும்ப வாங்கிக்க முடியும். இப்போ என்னோட திரிசூலமோ என்னோட பினாக்கம்ங்கிற வில்லோ அதுலேருந்து புறப்பட்ட அம்போ நான் சொன்னாதான் திரும்ப என் கைக்கு வரும், என் கைக்கு தான் அது வரும். அதே மாதிரி தான் மகாவிஷ்ணுவோட சுதர்ஷன சக்கரமும் அவர் கையிலேருந்து தானே புறப்பட்டுருக்கு. அப்போ அவர் தான் அதை திரும்ப வாங்கிக்கணும். அதனால நீங்கள் நேராக வைகுண்டத்துக்கு போங்கோ, மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாரோ அதுபடி செய்யுங்க அப்படின்னு ஒரு பொடி வச்ச மாதிரி அப்படி சொன்னாராம். அதுக்கப்புறமா துர்வாசர் வைகுண்டத்துக்கு போனாரா, என்ன பண்ணினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்றைக்கி பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.